ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு டாப் 10 தமிழ். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்னென்னா செல்ஃப் மோட்டர் வந்து எப்படி சரி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இதில் செல்ஃப் மோட்டர் போகாமல் இருக்கிறதுக்கு ஒரு 5 டிப்ஸ் சொல்கிறேன். முதல் டிப்ஸ் வந்து என்னென்னா, செல்ஃப் மோட்டர் வந்து நீங்கள் செல்ஃப் வண்டி வச்சுருந்தீங்கன்னா செல்ஃப் மோட்டரில் வந்து நீங்கள் ஓயாமல் செல்ஃப் ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் செல்ஃப் சுவிட்சிலேருந்து கையை எடுக்காமல் இருந்தாலும் அந்த இதில் போகும். பேட்டரி டவுனாக இருந்தாலும் நீங்கள் செல்ஃப் ஓயாமல் போட்டாலும் செல்ஃப் மோட்டர் போக வாய்ப்பு இருக்குது. மூணாவது என்னென்னா, செல்ஃப் மோட்டரில் வந்து தண்ணி வச்சு கழுவுறப்ப வாட்டர் வாஷிங் விடுறப்பையும் சரி, வீட்டில் வண்டியை கழுவுறதா இருந்தாலும் சரி, செல்ஃப் மோட்டர் தண்ணி ரொம்ப படாத அளவுக்கு பார்த்துக்குங்க. அப்படி போச்சுன்னா கார்பன் ப்ரெஷர் ரொம்ப போக வாய்ப்பு இருக்குது. நாலாவது டிப்ஸ் என்னென்னா, பேட்ரி வந்து டவுன் ஆகாமல் இருக்கிறதுக்கு காலையில் எப்போயுமே செல்ஃப் வண்டி வச்சுருக்கிறவங்க காலையில் எப்போயுமே கிக்கரில் நீங்கள் வண்டி ஸ்டார்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. பேட்ரி டவுன் ஆகாது. நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணால் பாருங்கள், முழுசாக பாருங்கள். அப்போ தான் அந்த வீடியோவில் இன்னும் ஒரு 4-5 டிப்ஸ் சொல்கிறேன். அதை நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போகிற வீடியோ ஒன்று நோட்டிஃபிகேஷனாக வரும். வீடியோ முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம வீடியோவில் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு முழுசாக தெரியும்.